ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குட்டி வெல்டிங் ஒர்க்ஸ். இன்றைக்கி நம்மளோட ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம ஃப்ரெண்டு ஒர்க்கு. ஆல்ரெடி 4x2 1/2 டியூப் வச்சு ஸ்ட்ரெச்சர் அடிச்சிருக்காங்க 3 corner வச்சு. ஸோ நம்ம பட்டிக்கு அடித்து ஃபுல் வெல்டிங் அடித்து ஷீட்டு போட போகிறோம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வெல்டிங் அடிக்க ஆரம்பித்தாச்சு. இனிதான் ஒர்க்கே. பட்டிகை அடிக்க ஆரம்பிச்சிடும். 1/4 பட்டிகை தான். இந்த வீக் 2 டேஸில் ஓப்பனிங், அதனால் சீக்கிரமாக வேலை செஞ்சிட்ருக்கோம். பட்டிகை அடித்து முடிஞ்சு பட்டிகை ஃபுல் வெல்டிங் பண்ணிட்டோம். இனி அடுத்து ஷீட் பாத்தி வைக்கணும். பாத்தி வச்சுட்டு ஷீட் ஏற்றணும். மேலே உட்காந்துருக்கு நம்ம பிரவீன் தான். பாத்திக்கெல்லாம் படிச்சிட்ருக்காரு. ஷீட் ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். 14 அடி சிங்கிள் தீர் தான். ஸோ சீக்கிரமாக ஷீட் ஏற்றி முடிச்சிடுவோம். ஷீட் ஏற்றி முடிச்சிட்டோம். மூளை கட் பண்ணி ஷீட் ஏற்றி முடிச்சிட்டோம். இனி ரிட்ஜ் அடிக்கணும். ரிட்ஜ் அடித்து முடிஞ்சது. ரிட்ஜ் அடித்து ஃபுல் ஸ்க்ரூவும் பண்ணிட்டோம். பாத்தியும் வச்சு முடிச்சிட்டோம். டைம் கரெக்டாக மழையும் வருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, அப்ஸ்டாருக்கு மேலே ஷீட் போட்டோம். அதுக்கு மேலே வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த வாட்டர் டேங்க். ஸோ இதுக்கு ஏறதுக்காக நம்ம அது ஸ்டேர் அடிச்சிருக்கோம். ஸோ அதுக்காக ஒரு ஸ்லைடிங் டோர் அடிக்க போகிறோம். ஷீட்டு வேலைலாம் முடித்தோம். ரிட்ஜெல்லாம் அடித்து பக்கா ஃபினிஷிங்காக முடிச்சிட்டோம். இதுதான் நம்ம இப்போ ஸ்லைடிங் டோர் அடிக்க போகிற கேப்பு. ஸோ 6க்கு 3ங்கிற டிஃப்ரெண்டில் இப்போ ஒரு ஸ்லைடிங் டோர் அடிக்கணும். கீழே வந்து ஸ்டேர் இருக்குது. ஸோ நம்ம ஏரி வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி டோர் அடிக்கணும். இப்போ பார்த்தோன்னா ஸ்லைடிங் டோருக்கான ரயில் செட் பண்ணியிருக்கோம். இனி தான் டோர் அடிக்க போகிறோம். ஸ்லைடிங் டோருக்கான ஃப்ரேம் அடிச்சிட்டோம். ஃப்ரேம் அடித்து ஜஸ்ட்டு ஒன்று ஸ்லைட் பண்ணி பார்க்குறோம். பரவாயில்ல, ஒரு மாதிரி நல்லா ஆகுது. ஸோ அதுக்கு ஷீட் அடித்து செட் பண்ண போகிறோம். பேரிங்கெல்லாம் வைக்கல. ஸ்கொயர் டியூப்லேயே ரயில் அடித்து தான் செட் பண்ணியிருக்கோம். ஸோ க்ரீஸ் போட்டால் இன்னும் நல்லா ஷைனிங் ஆயிரும். ஷீட் அடித்து முடிச்சிட்டோம். ஷீட் அடித்து ஃபுல் ஸ்க்ரூ எல்லாம் முடிச்சிட்டோம். ஸோ இப்போ ஸ்லைட் பண்ணி பார்க்குறோம். ஸோ எப்படி ஸ்லைட் ஆகுதுன்னு தெரியல, தான் செக் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, பக்காவாக ஸ்லைட் ஆகுது. ஸோ பிரச்சனை ஒன்றும் இல்லை. இதுதான் ஸ்டேர்லேருந்து ஏறி வந்து தான் திறக்கணும். இதில் நிறைய ஒர்க் இருக்குது. பேரிங் வச்சு பண்ணலாம், நல்ல எல் சேனல் ஆங்கிலர் வச்சு பண்ணலாம். ஸோ இவங்க வந்து எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் ஸ்கொயர் டியூபில் ரயில் அடித்து ஃப்ரேம் அடித்து செட் பண்ணியிருக்கோம். இதுதான் செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கான ஸ்டேரு. இந்த ஸ்டேர் மேலே ஏறி போய் தான் அந்த டோர் ஓப்பன் பண்ணி நம்ம மேலே போகணும். ஃப்ரேம் அடித்து தான் வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் டைட் இருக்கும். ஆனால் அப்பப்போ க்ரீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணோன்னா பக்காவாகிடும். அவ்வளோலாம் டைட் இருக்காது. அதே மாதிரி தண்ணி உள்ளே ஒரு ட்ராப் கூட உள்ளே வராது. பக்காவாக செட் பண்ணியிருக்கோம். சீட்டெல்லாம் போட்டு பக்கா ஃபினிஷிங் ஒர்க் முடிச்சிட்டோம். ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இதுதான் ஸ்லைடிங் டோரு. டோர் அதுலேருந்து ஒரு 6 இன்ச் ஹைட் தூக்கி வச்சுருக்கோம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதால நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.